Audio Jungle. Audio Jungle. So, good morning everyone. இப்போ தான் வேக்கப் ஆகிறேன். 4 மணிக்கு தான் தூங்கணும். ஏன்னா கொசு கடி தாங்க முடியல. அதையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். சரியான கொசு கடி. கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணணும். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கனவுல வேறு ப்ரெஷ் பண்ணுறதுலாம் இருந்துச்சு. என்னுடைய ப்ரெஷ், என்னுடைய பேஸ்ட். கொசு கடித்தது, காலைல தூக்கமே வரல. உடனே போய் டீ குடிக்கிறதுக்காக போட்டுருந்தேன். இப்போ காலை பார்த்தேன், ஷாக் ஆகிட்டு. நிறைய இடத்துல கடிச்சு வச்சுருந்துச்சு. இதுதான் அது. சேலரி 350 ரூபாய். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலலாம் எந்திக்கல. 4 மணிக்கு எழுந்திரிச்சேன். படுத்தது ஒரு 12 மணிக்கு படுத்துட்டு 4 மணிக்கு கொசுக்கடி தாங்காமல் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் ஒரு 5 மணிக்கு படுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்திருக்கேன். எனக்கு 2 தோசை, அப்புறம் அண்ணனுக்கு ஒரு 3 தோசை, ஒரு பிளேன் ஆம்லேட். அப்புறம் சாப்பிட்டுட்டு நேராக போய் லோடு ஏற்ற வேண்டிய வேலை தான். நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கொசு நைட்லாம் சரியான கடி, தாங்க முடியல கொசு கடி. அதுமாதிரி இன்றைக்குள்ளே சேல்ரி வாங்கினேன். எங்கே வச்சேன் காசை? ஆமாம், 350 ரூபா வாங்கினேன். ஸோ 350 ரூபாவில் இப்போ என்கிட்ட மிச்சம் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 260 ரூபா இருக்குது. நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு எப்படியும் இப்போ கிளம்புவோம். ஸ்பெஷலாக ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் ஒன்று போடுவேன். எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் வியூஸ் அதிகமாக போனதுக்காகவும் ரொம்ப தேங்க்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். வெயிட் பண்ணுங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா வீடியோவுமே மர்ஜ் பண்ணி போடுறேன். இருக்கார் ஸ்லீப்பிங் மோட் ஆன். அது நைட்டு ஒருத்தன் சுற்றி டயர் பக்கம் சூச்சு அடிச்சுட்டு போகிறான். லூசு பயப்புள்ள, கொசு கடி தாங்க முடியல. இவன் வேற சூச்சு அடிச்சு விட்டு போயிட்டான். ஏதோ பிள்ளையார சுற்றி வரும்போது வண்டியை வர சுற்றி வந்தான். பார்த்தா 1 பாத்ரூம் இருக்க தான் இவ்வளோ பெருசாக இது பண்ணியாடா அப்படின்ட்டு. வண்டி கிளம்பிட்டு சிட்டிக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஃபன்னு நடந்தே ஆகும். பார்ப்போம் என்ன ஃபன்னு நடக்கும் அப்படின்ட்டு. அது லெஃப்டில் இருக்க மூட்டை நேற்று போட்டு ட்ரெஸ்ஸு துவைக்கல இன்னும். அது என்னுடைய சார்ஜர். அதை துவைக்கிறதுக்கு சோப்பு வாங்குறேன். காசு மிச்சம் படுத்தணுன்ட்டு சோப்பு கூட வாங்காமல் இருக்கேன். வாங்கணும் சோப்பு. வரட்டா? இங்கே பாருங்க பைக்கை. இந்த மாதிரி பைக்காரங்களாம் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அமேசிங்காக இருக்கும். அப்படியே பனைமரங்கள், பனந்தோப்புகள். ஆமாம், ஒரு தோப்பே இருக்குது, பனந்தோப்பு. இப்போது இங்கே சீனரிஸ், இப்போ புளி மரங்கள், லெஃப்ட்டு ரைட் எல்லாமே புளி மரங்கள் உண்டு. ஸோ இப்படி வீடியோ எடுத்துகிட்டே வந்தால் எல்லாருக்கும் பார்க்க நல்லாயிருக்கும். அது மாதிரி சொல்ல மறந்துட்டேன். என்னன்னே தெரில, போட்டு ஷார்ட்ஸுக்கெலாம் 2300 வியூஸ் போயிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அந்த 2300 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். சப்ஸ்கிரைப் சொல்லாமே ஏறுது. ஸோ அதுக்கும் ரொம்ப தேங்க்ஸ். அதாவது நான் ஒரு மிடில் கிளாஸ் பையன் சொல்கிறத விட நான் ஒரு தனியாக போராடுற பையன். இந்த சேனல் தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். கேமிங் சேனலாக ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இது க்ரோவாக பார்க்கணுன்னு நிறையா அடுத்து ஒவ்வொரு சேனலாக ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். ஏதோ மைண்டு மறுபடியும் இதிலே பண்ணுவோம், தொடங்கின இடத்துலையே பண்ணுவோம், நம்ம விட்டனால தான் பிரச்சனை அப்படின்ட்டு மறுபடியும் விட்ட இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும்.
அது வரைக்கும் உங்களுக்கு அப்படியே எடுத்துக்கிட்டே வரேன். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ட்ராவலில் அப்படியே எடுத்துக்கிட்டே போனால் சூப்பராக இருக்கும் பார்க்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்காக தான். ஒழுங்காக உட்காந்து தான் எடுக்கணும், அதுதான் பிரச்சனை. கால் நீட்டி எடுத்தோம்னா கரெக்டாக எடுத்துங்க. உட்காந்து எடுக்கும்போது யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மூவி ஃபர்ஸ்ட் சீரீஸ் பார்த்தீங்களோ அது சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு சீரீஸ்னு. நானும் பார்த்தேன், வேறு மாதிரி இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃபர்ஸ்ட். விஜய் சேதுபதி ஆங்கிலத்திலலாம் உரையாடி வேறு மாதிரி மாஸ் பண்ணியிருக்கான். ஆனால் விஜய் சேதுபதி இன்னும் கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்கலாம். அது ஏதோ கபூர் நடிச்சிருக்காராம, அவர் சூப்பராக நடிச்சிருந்தார். அவரும் அவர் ஃப்ரெண்டுலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரைட் லெஃப்ட்லாம் நீட்டாக அழகாக மரங்களாக இருக்கும். அது கேமராவில் பார்க்க போய் கொஞ்சம் அழகாக தெரியும், லைவாக வந்தீங்கன்னா இன்னும் அழகாக தெரியும். சாவடியூர், இந்த ஊருக்கு போனால் நம்மளை சாவடிச்சு விடுவாங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு நேற்று நைட்டே நிறைய கண்டென்ட் வந்து யோசித்து வச்சுருந்தேன். என்னென்னா திடீர்னு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இவ்வளோ வியூஸ்லாம் போனப்போ நம்ம தான் தொடர்ந்து பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்ட்டு என் மேலேயே ஒரு கில்ட்டி ஃபீலிங். ஸோ நான் தனியாக தான் போராடிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்குன்ட்டு கொஞ்சம் டிரைவர்ஸு, அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அப்படின்னா எனக்கு வந்து அதில் வந்து கீப் சப்போர்ட்டிங் ஃபார் அவர் சை ஃபேமிலி அப்படின்ட்டு போடுங்க. ஏன் சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ உங்களுக்கு, நம்ம உங்கள் சேனல் க்ரோ அப் ஆகிறதுக்காக சொல்லுங்கள். ஏன்னா இந்த சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகவே ஆகாது, அது நல்லாவே தெரியும். சேனல் ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் மேலேயே இருந்தது 230 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருந்தேன். இன்றைக்கி அது அப்படியே ஏறிட்டு டைம்லாம் லெஃப்ட்டு பார்க்கணும் வண்டி போகும்போது, இருந்தாலும் அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி அதையும் பார்த்துட்டு ஒரு ஒன் ஹேண்டில் வீடியோவே எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அண்ணன் தான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் நம்ம வேலையை வந்து கரெக்டாக பார்க்கணும். அதுக்கு தான் சம்பளம் வாங்குகிறோம், அதையும் கரெக்டாக பண்ணணும்னா. ஆம்புலன்ஸ் ஸோ ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டாச்சு, மற்றவங்க வழியே விட மாட்டாங்க. நடு ரோட்டில் நிப்பாடி இறங்கி என்ன பண்ணுறாரு? ஒரு வண்டி போகுது. ஒரு தெரு தெரியுதா? இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது தெரு. அந்த போது பாருங்க தெருக்குள்ள வண்டி. ஆமாம் ப்ரோ, இவ்வளோன்னு தெரு இருக்கு. சரி ஓகே, இருங்க வீடியோ கட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு லைன்லலாம் விட்டுட்டு சரி வேலைகள் இருக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன்.